ஸ்ரீ சௌந்தரியலஹரி ஸ்லோகம் 26. இந்த 26வது ஸ்லோகத்தை படித்தால் விரோதிகள் தொல்லை அகல. விரிஞ்சிஹி பஞ்சத்வம் விரஜதி ஹரிராப்னோதி வீரதிம் விநாசம் கீநாசோ பஜதி தனதோ யாதி நிதனம் விதந்திரி மாஹேந்திரி விததிரபி சம்மீலிதத்ருஷா மகாசம்ஹாரேஸ்மின் விஹரதி சதித்வத் பதிரசௌ. பராசக்தியின் பதிவிரத்திய மகிமை. விரிஞ்சி பிரம்மா பஞ்சத்வம் அழிவை, விரஜதி அடைகிறார், ஹரி விஷ்ணு விரதிம் முடிவை, ஆப்னோதி அடைகிறார், கிநாஷ யமன் விநாசம் நாசத்தை, பஜதி அடைகிறான், தனதஹ குபேரன் நிதனம் மரணத்தை, யாதி அடைகிறான், மாஹேந்திரி விததி அபி ஒருவர் பின் ஒருவராக வரும் இந்திரர்களின் கூட்டமும், சம்மீலித திருஷா கண்ணை மூடி, விதந்திரி பெருந்தூக்கத்தில் ஆழ்கிறது, அஸ்மின் அப்படிப்பட்ட, மகாசம்ஹாரே மகாபிரளய காலத்தில், சதி பதிவிரதையான தாயே, அசௌ இந்த த்வத்பதி உனது பதியான சதாசிவன், விஹரதி உன்னுடன் விளையாடுகிறார். பஞ்சத்வம் பஞ்சபூதானாம் வியஷ்டிரூபதாம் மரணமிதி யாவத் 5 பூதங்களும் தனித்தனியே பிரிந்து போகும் மரண நிலை. விரதிம் உபரிதிம் மரணமிதி யாவத், விதந்திரி விசேஷேன தந்திரி பிரமீலா ஜாட்யம் யஸ்யாஹா சா நித்ரா நேத்யர்த்தஹ, மகேந்திரி விதததி மகேந்திரஸ்யேயம் மகேந்திரி சதுர்தசானம் மனுநாம் இந்திராணாம் விததிஹி, அபிசங்கோபி சம்மீலிதத்ருஷா சம்யங் மீலிதா திருஷா திருஷ்டிஹி யஸ்யாஹா சா த்வத்பதிஹி சதாசிவஹ ஹர அசௌ சஹஸ்ரதள கமலே பரிதிருஷ்யமானஹ. மகாபிரளய காலத்தில் பிருத்திவி முதல் எல்லா தத்துவங்களும் ஒன்றாகி அதற்கு மேல் உள்ள தத்துவத்தில் லயமாக்கி கடைசியில் சக்தியும் சிவமும் ஆகிய இரண்டுமே எஞ்சி நிற்கும். அப்போது சிவன் சம்ஹார தாண்டவம் செய்து கொண்டிருப்பதை பராசக்தி மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறாள். லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு ஸ்லோகம் உள்ளது. மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சினி. மகாபிரளய காலத்தில் பிரம்மா, விஷ்ணு, யமன், குபேரன், இந்திரர்கள் 14 பேர். இவர்கள் எல்லோரும் அழிகிறார்கள். ஆனால் தர்மபத்னியான உன் பதிவிரதை மகிமையால் சதாசிவனும் உன் கணவன் மட்டும் அந்த பிரளய காலத்தில் அழியாமல் உன்னுடன் கிரீடை புரிகிறான். இந்த ஸ்லோகத்துக்கு ஜபம் செய்யும் முறையும் பலனும்.
ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை அன்று 6 அமாவாசையை தினங்களில் காலையில் கிழக்கு முகமாக அமர்ந்து 1000 தரம் இந்த ஸ்லோகத்தை ஜபம் செய்தால் தம் மீது பகைமை பாராட்டுபவர்கள் பகைமை நீங்கி வசமாவார்கள். இந்த ஸ்லோகத்துக்கு நிவேதனம் சர்க்கரை பொங்கல். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமஹ.